சட்டப்பேரவை தேர்தலையொட்டி பீகாரில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது தேசிய ஜனநாயக கூட்டணி. மாநிலத்தில் 5 ஆண்டுகளில் 50 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்படும் என்று வாக்குறுதி. பீகாரில் ஆட்சிக்கு வந்தால் பள்ளிகளில் சத்தான காலை உணவு திட்டம் அமல்படுத்தப்படும். சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜக தலைமையிலான ஐக்கிய ஜனதாதள கூட்டணி உறுதி. சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளையொட்டி டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மரியாதை. நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தும் மத்திய அரசு. और इस समय लौह पुरुष सरदार वल्लभ भाई पटेल को पावन स्मृति को श्रद्धा सुमन अर्पित करती हुई भारत की माननीय राष्ट्रपति महोदया श्रीमती द्रौपदी मुर्मू जी. குஜராத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேலின் ஒற்றுமை சிலைக்கு பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை. வீரர்கள் வீராங்கனைகளின் அணிவகுப்பு மற்றும் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள். स्वतंत्रता का उद्घोष भोर शहर से 8 पहर तक कड़ा परिश्रम करना है. लौह पुरुष नमस्तुभ्यं, लौह पुरुष नमस्तुभ्यं. निजा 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 बाबा निजा निजा. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் நினைவு நாள் இன்று அனுசரிப்பு. டெல்லியில் உள்ள நினைவிடத்தில் மல்லிகார்ஜுன் கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை. நாய்க்கடி விவகாரத்தில் மாநில தலைமை செயலாளர்களின் கோரிக்கையை நிராகரித்தது உச்சநீதிமன்றம். தலைமை செயலாளர்கள் கண்டிப்பாக நேரில் ஆஜராக வேண்டுமென உத்தரவு. குற்றம் சாட்டப்பட்டோருக்காக ஆஜராகும் வழக்கறிஞர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பக்கூடாது. அமலாக்கத்துறைக்கு புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது உச்சநீதிமன்றம். பெங்களூருவில் கண்ட இடத்தில் குப்பையை கொட்டியவர்களுக்கு நூதன தண்டனை. வீட்டு வாசலில் குப்பையை கொட்டியதோடு 1000 ரூபாய் அபராதமும் வசூலிப்பு. சூடான் நாட்டில் மருத்துவமனையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 460 பேர் சுட்டுக் கொலை. உள்நாட்டுப் போரில் 3 நாட்களில் மட்டும் 1500 பேர் உயிரிழந்திருப்பதாக குற்றச்சாட்டு. மெலிசா புயல் ஏற்படுத்திய கோரத்திலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வரும் ஜமைக்கா. அத்தியாவசிய பொருட்கள், எரிபொருள் பெற நீண்ட வரிசையில் காத்திருக்கும் மக்கள். உலகின் முதல் AI போர் விமானம் அமெரிக்காவில் அறிமுகம். ஓடுபாதை மற்றும் விமானியின் தேவையில்லாமல் செயல்படும் வகையில் வடிவமைப்பு.